Hi viewers, welcome to Queen's Secret YouTube channel. இன்னைக்கு நம்ம என்ன கத்துக்க போறோம்னா நேச்சுரல் கண்டிஷனர் ஹைபிஸ்கஸ் வச்சு இந்த செம்பருத்தி பூ ப்ளஸ் இது சென்ட்ரோஸ் இது வந்து பிசின் பாதாம் பிசின் இது விட்டமின் இ இதில் என்ன வச்சு நம்ம எப்படி கண்டிஷனர் செய்யணும்னு பார்க்கணும். நம்ம ஷீக்கா யூஸ் பண்ணிட்டு நம்ம இதை எங்களுடைய ஷீக்கா உங்களுக்கு தெரியும்னா ஹெர்பல் ஷீக்கா அதை யூஸ் பண்ணிட்டு நீங்கள் இதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். ஷாம்பு யூஸ் பண்ணுறவங்க கூட இது யூஸ் பண்ணலாம், பிரச்சனை எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இது நான் எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு சொல்லி தரேன். இதை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு நாள் நைட்டு முன்னாடியே நம்ம வந்து ஊற வச்சுக்கணும். இப்போ இன்னைக்கு இது நைட்டு இன்னைக்கு இதை ஊற வச்சுட்டு நான் நாளைக்கு காலையில் உங்களுக்கு காமிக்கிறேன். இது இவ்வளோதான் எடுக்கணும், இதுக்கு மேலே எடுக்கக்கூடாது. இதுக்கு ஆக்சுவலாக இவ்வளோ தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு இது நாளைக்கு காலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எந்த அளவுக்கு வந்திருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்து அதே மாதிரி ஒரு பவுல் எடுத்து ஒரு 1 கிளாஸ் ஒரு பெரிய கிளாஸ் இந்த அளவு ஒரு கிளாஸ்ல தண்ணி எடுத்துட்டு இந்த செம்பருத்தி பூ இதில் போட்டுட்டு இந்த ரோஸ் கூட இதில் ஆட் பண்ணிடுங்க. ரோஸ் இதில் ஆட் பண்ணிட்டு இது நல்லா ஊறணும். ஒரு நைட் ஃபுல்லாக இது ஊறணும். ஊறிட்டு இந்த நாளைக்கு காலையில் நம்ம எடுத்து பார்க்கலாம். நாளைக்கு காலையில் இதோடைய ப்ரோசஸஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாய், வெயிட் பண்ணுங்க நாளைக்கு வரையும். Thank you.